Hello நண்பர்களே, வெல்கம் டு லோஹிஷா மீடியா. மை நேம் இஸ் ரவி ஷங்கர். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கோவிட் சுச்சுவேஷன் ரொம்ப சிவியராக இருக்குது. ஸோ ப்ளீஸ் சேஃபாக இருங்க. வீட்டில் இருக்கவங்களும் மற்றவங்களையும் சேஃபாக இருக்க சொல்லுங்கள். வெளியேங்கும் அதிகமாக சுற்றாதீங்க. ஓகே, டாப்பிக்கில் வந்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா HVACயோட ஸ்கோப்பை பற்றி நம்ம பேச போகிறோம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ அதனால் என்னால் ஷேர் பண்ணாமல் இருக்க முடியல. ஓகே, HVACயோட ஸ்கோப் நிறைய பேர் திரும்ப கேட்டுருக்காங்க. நான் HVACயில் பெரிய ஆளாக HVACயில் ஃபீல்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஸ்டில் அந்த ஆசைகளோடு இருக்காங்க. ஸோ அதோட ஸ்கோப் எப்படி இருக்கும் என்ன அப்படின்றது நான் ஒரு கிளியராக சொல்கிறேன். இதுக்கு மேலே உங்கள் கையில் தான் இருக்குது எப்படி அதை அப்ரோச் பண்ணி போகணும் அப்படின்றது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, டாப்பிக்கில் வந்துடலாம். ஓகே, HVACயோட ஸ்கோப். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த HVAC எப்படி ஃபீல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இந்த ஹீட்டிங், வென்டிலேஷன், ஏர் கண்டிஷனிங்ன்ற ஒரு சிஸ்டம். முக்கியமாக இந்த HVAC கான்செப்ட் பார்த்திங்கன்னா ஹியூமன் கம்ஃபோர்ட் இஸ் த ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ப்ராடக்டோட குவாலிட்டி, அடுத்தது கண்டாமினேஷன்ஸ். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் தவிர்க்கிறதுக்காகனா கண்டாமினேஷன் தவிர்க்கிறதுக்காக, அதே மாதிரி ரூமில் இருக்கிற ஹியூமன் கம்ஃபோர்ட்டுக்காக, அதே மாதிரி சம் குவாலிட்டி, ஏரை குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்காக தான் இந்த HVAC டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த HVAC டிசைன் பண்ணதில் ரெண்டு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு HVACன்னு எடுத்துக்கோங்க. ரெண்டு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று டிசைன் அப்படின்னு இருக்கும், அடுத்தது ஆப்ரேஷன்ஸ். ஓகேங்களா? இப்படி தான் இந்த ரெண்டு ஃபீல்டு தான் HVACயில். ஓகே, டிசைன்ஸ் அண்ட் ஆப்ரேஷன்ஸ். ஓகே, இந்த டிசைன்ஸ்னு வரும்போது பார்த்திங்கன்னா HVAC எங்கெங்கே அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா, மால்ஸ், பெரிய ஹைரைஸ் பில்டிங்ஸ். இப்போ நீங்கள் துபாய் சைடில் இல்லை சிங்கப்பூரில், நம்ம இந்தியாவிலேயே பார்த்துக்கோங்க, நிறைய மால்ஸ்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா அது ஏன் மால்ஸ் மட்டுமே கிடையாது, சினிமா தியேட்டர்ஸ், எங்கேயா இருந்தாலும் ஒரு ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம் அப்படின்றது ஒன்று இருக்குது. நார்மலான ஜென்ரிக்காக ஆஃபீஸில் பார்த்திங்கனாலே உங்களுக்கு ஒரு விஆர் அந்த மாதிரி கான்செப்டில் ஏர் கண்டிஷன் வச்சுருவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமனை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும், அப்படி கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகே, அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டை கூட பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக. ப்ராடக்ட் எவ்வளோ கோல்டு கண்டிஷனில், நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டு கண்டிஷனில் வச்சா ப்ராடக்ட் எப்படி சேஃபாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஏதாவது ஒரு கோல்ட் ரூம் கான்செப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த கோல்ட் ரூமில் நம்ம ஏதாவது ப்ராடக்ட் வைக்கிறோம் அப்படின்னா அதை சேவ் பண்ணுறதுக்காக. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஃபில்டர், கண்டாமினேஷன். இப்போ ஏரில் பார்த்திங்கன்னா வேரியஸ் மிக்சர்ஸ் ஆஃப் டஸ்ட்டு எல்லாம் நிறைய கண்டாமினேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டாமினேஷன்ஸ், இப்போது ஒரு ஃபார்மா கம்பெனி எடுத்துக்கலாம், சரி ஒரு ஃபுட் ஃபேக்ட்ரிஸ் எடுத்துக்கலாம். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ராடக்டோட கண்டாமினேஷன் லெவல் நிறைய பார்ப்பாங்க, ரெகுலேட்டரிஸ் நிறைய பார்ப்பாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ பியூரிட்டி குவாலிட்டியாக இருக்கோ உங்கள் ப்ராடக்ட் அவ்வளோக்கு அவ்வளோ சர்டிஃபைடு சேல்ஸ் நல்லாயிருக்கும். ஓகே, இதுதான் முக்கியமான ஒரு ஹைஜீனிக்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஓகே, இப்போ இதை பேஸ் பண்ணி தான் இந்த டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிசைன் ஃபேக்டர்னு வரும்போது ஒன்று அந்த சிஸ்டம், HVAC சிஸ்டத்தை இதை டிசைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிஸ்டம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு டக்டிங்ஸ். ஓகே, அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் இங்கே டக்டிங்ஸ் எல்லாம் முடிச்சப்பறம் இதை குவாலிஃபிகேஷன் அண்ட் வேலிடேஷன், இந்த மாதிரிலாம் ப்ராசஸ் நிறைய இருக்கும். ஓகே, இதெல்லாம் ஒரு டிசைன் பண்ணிவிட்டு இந்த டிசைன் முடிச்சுட்டு அந்த டிசைன் எக்ஸிக்யூஷன் பண்ணும்போது இந்த டக்டிங் ஒரு ஃபேக்டர் வந்துடும். டக்டிங் அப்புறம் அது குவாலிஃபை பண்ணுவாங்க, கரெக்டாக செட்டாக இருக்கா, கரெக்டாக டிசைனாக இருக்கா, கரெக்டாக சைஸாக இருக்கா அப்படிலாம். அதுக்கப்புறம் வேலிடேட் பண்ணுவாங்க. ஓகே, திஸ் இஸ் கிளியர்லி இந்த ரிக்வயர்டு மேனரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே தான் ஆப்ரேஷன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு பார்ட் HVACயில். இது ஒரு பார்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நான் HVACயில் போகணும், HVACயில் என் ஃபீல்டு எடுத்துக்கணும் அப்படின்போது நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறத பொறுத்திருக்கு. இது டிசைன் பார்ட். அடுத்தது ஆப்ரேஷன்ஸ் பார்ட். ஆப்ரேஷன் பார்ட்னா இந்த சிஸ்டத்தை இங்கே வச்சுருவாங்களே, வச்சதுக்கப்புறம் அதை ரன்னிங் கண்டிஷன்ஸ். ஓகே, சில்லர் ரன்னிங், AHU, அதுக்கப்புறம் பேலன்சிங், ஏர் பேலன்சிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆப்ரேஷன்ஸ் வரும்போது உங்களுக்கு ஒரு சில்லர், ஏர் கண்டிஷனிங் சிஸ்டத்துக்கு ஒரு சில்லர் வேணும். அதே மாதிரி ஏரை அங்கே ஃப்ளோ பண்ணுறதுக்கு ஒரு AHS, நிறைய AHS வேணும். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் அதை குவாலிட்டியாக அந்த ஏரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த AHL இருக்கிற ஃபில்டர் கான்செப்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பம்பு ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ்லாம் வந்துடும். ஓகே, இதெல்லாம் ஃபீல்டு ஒர்க். இங்கே இப்போ ஆப்ரேஷன் எடுத்திங்கன்னா இதெல்லாம் ஃபீல்டு. டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து
ஹீட் லோடு அதெல்லாம் கால்குலேட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோகேட்லேயோ இல்லை சாலிட்வொர்க்ஸ்லையோ இல்லாட்டி 3Dலேயோ வந்து நிறைய கேல்குலேஷன்ஸ்லாம் போட்டு டிசைன் பண்ணுவாங்க. ஓகே, இந்த ஏரியாவுக்கு இந்த மாதிரி சிஸ்டம் கரெக்டாக இருக்கும், இது இந்த மாதிரி டக்டிங்லாம் வந்து பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஆட்டோகேட் அந்த மாதிரி ஓகே சிஸ்டம் ஒர்க். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா BMS வந்துடும். ஓகே, BMS பில்டிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கும் சிஸ்டம் இருக்கும், சிஸ்டத்துலேயே வந்து எல்லாமே ஆன் ஆஃப் ஏஜஸ்லாம் ஆன் ஆஃப் சில்லர் வந்து நீங்கள் சீக்வன்ஷியல் சேஞ்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து BMSல பண்ண எனர்ஜி மானிட்டரிங் சிஸ்டம்ஸ், ஃபயர் அலார்ம் சிஸ்டம்ஸ் ஓகே எல்லாமே இந்த BMSக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி 2 விஷயமா இருக்கும் சரிங்களா. ஓகே, இப்போ நான் சூஸ் பண்ணணும், நிறைய பேர் வந்து ஸ்கோப் HVAC ஸ்கோப்புன்னு கேட்குறீங்க, சூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது உங்கள் கையில் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து டிசைனில் போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஆப்ரேஷன் சைடில் போகணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ ஆப்ரேஷன் சைடில் போகணும் அப்படின்னா மால்ஸில் போய் பாருங்கள். சப்போஸ் ஒரு ஏர்போர்ட்ஸ் இல்லை பெரிய பெரிய இப்போ துபாய் சைடெலாம் பண்ணி வச்சோங்களேன், ஒரு பில்டிங்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது, ஒரு 300-400 வீடுங்களாம் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஏர் கண்டிஷன் சிஸ்டம் எல்லாம் நிறைய இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக எல்லாம் போய் வால் ஓப்பன் பண்ணுறது, ரூமாக வந்து ஏர் குவாலிட்டி செக் பண்ணிக்கிறது, ஏர் வந்து குவான்டிட்டி கரெக்டாக இருக்கா இல்லைன்னு செக் பண்ணுறது, ஃப்ரெஷ் ஏர் வந்து எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி டெம்பரேச்சர்லாம் செக் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஒர்க்காக இருக்கும். ஓகே, நீங்கள் ஃபஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க எந்த நம்ம வந்து இது சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக நான் பார்த்து இப்போது வந்து ரீசெண்டாக வந்து நான் பார்த்ததில் வந்து நானும் ஃபஸ்ட்டில் HVACனா ஒரு சில விஷயங்கள் தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் HVAC அப்படின்னும் போது முக்கியமாக சொல்லப்போனால் ஃபார்மா, ஃபுட் அண்டு நார்மலாக இந்த மால்ஸ் இல்லை பில்டிங்ஸ். ஓகே, இந்த மாதிரி ஒரு 4 இடத்துல தான் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதில் கூட வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக HVAC கான்செப்ட்ஸ் வந்து தெரியணும் அப்படின்னா நீங்கள் ஃபார்மாவில் தான் வந்து சூஸ் பண்ணணும். முக்கியமாக சொல்லப்போனால் ஏன்னா ஃபார்மா ஓகே ஃபுட் இதெல்லாம் வந்து என்னென்னா ஹியூமன்ஸ் வந்து கன்சியூம் பண்ணுறக்கூடிய விஷயங்கள் வந்து தயார் பண்ணுற விஷயம். ஸோ சேஃப்டி நிறைய பார்ப்பாங்க. ஸோ இந்த HVACன்னு வரும்போது இந்த ஃபார்மாவில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, குவாலிஃபிகேஷன் வேலிடேஷன் சொல்லி ப்ராசஸ் வந்து அதை நிறைய ஆடிட்ஸ் இருக்கும், நிறைய செக் பண்ணணும். சும்மா HVAC வந்துடுச்சு, நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க, நம்ம ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம், யார் வருது, கூலிங்காக இருக்குது, RH மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது. ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அந்த செக் பண்ணுறது, ஆடிட் பண்ணுறது, அதை நோட் பண்ணுறது, டீவியேஷன் இல்லாமல் பார்த்துக்கிறது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஃபார்மாவில் ஃபுட்லேயே வந்து உங்களுக்கு நிறைய கற்றுக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஆப்ரேஷன்ஸ் போகணும், நான் ஆப்ரேஷன் சைடில் போகணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெஸ்ட்டாக வந்து நீங்கள் ஃபார்மாவை சூஸ் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் HVACயில் ஒரு எக்ஸ்பர்டைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது சரிங்களா. பட் ஆனால் வந்து என்னென்னா டிசைனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆப்ரேஷனலில் கொஞ்ச நாள் இருந்துட்டு நீங்கள் டிசைனுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அனாலிட்டிக்கல் பண்ண முடியும். ஓகே, விஜுவலைஸ் பண்ண முடியும் எப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நிறைய வந்து இந்த சைட்டு சினாரியஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஃபுட் ஃபார்மா அப்படி இந்த மால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூட பேசிக்காக ஒரு மெயினாக என்னென்னா டெம்பரேச்சர், RH இந்த 2 பேராமீட்டர் தாங்க. இந்த 2 பேராமீட்டர் தான் பேசிக்காக எல்லாத்துலையும் பார்ப்பாங்க. இந்த மால்ஸு பில்டிங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் RHல தான் முக்கால்வாசி ஓடிட்டுருக்கும். பட் இந்த ஃபார்மான் ஃபுட்டுன்னு வரும்போது கண்டாமினேஷன் ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரைசிங், இந்த ரூம் ப்ரெஷரைசிங் சொல்லுவாங்க, பாசிட்டிவ் ப்ரெஷர் நெகட்டிவ் ப்ரெஷர் ஓகே அந்த கான்செப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் இன்டெகிரிட்டி டெஸ்ட்னு சொல்லுவாங்க, ஃபில்டரோட குவாலிட்டியை வந்து ரெகுலராக செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி க்ளீன் ரூம் கான்செப்ட்ஸ், இதெல்லாம் நிறைய தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த ஃபார்மாவும் ஃபுட் இடத்துல தான் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய. ஸோ நீங்கள் இப்போ வந்து சூஸ் பண்ணுறீங்க இந்த HVAC ஃபீல்டில் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா முக்கால்வாசி பார்த்திங்கன்னா துபாய், இந்த கத்தார் சைட்லலாம், சிங்கப்பூர் சைட்லலாம் ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஒரு எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் பண்ணக்கூடியது வந்து யூட்டிலிட்டிஸ், HVAC இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னா தனியாக அவங்க ஒரு குரூப், அவங்க ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி அவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்ட் பார்ட்டி மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸை வந்து அவங்க வந்து ரன் பண்ணி அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி அவங்களே வந்து எல்லாத்தையும் வந்து ப்ராடக்ட் வந்து டெலிவரி கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான ஃப்ளூயிட்ஸை வந்து கொடுப்பாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கையில் இருக்கும், ஸ்கோப் வந்து அவங்க கையில் இருக்கும். பட் அதுக்கு கன்சியூம் பண்ணுற மெட்டீரியலோ
இப்போ ஸ்பேர்ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தான் கொடுப்போம். இந்த ஆப்ரேஷனல் காஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ரேஷன்லாம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ அது தேர்ட் பார்ட்டி கிட்ட கொடுத்தோன்னா ஏதாவது அத்தாரிட்டிஸ் இந்த லீகல் எல்லாமே வந்து அவங்க வந்து ஈஸியாக டீல் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் தான் வந்து இந்த HVACs வந்து நிறைய இடத்துல பார்த்துட்ருக்காங்க. மெயினாக சொல்லப்போனால் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஓகே, நான் சொல்கிறேன். GSHன்னு ஒன்று இருக்குது, எழுதிடுறேன். GSH, சொடக்ஸோ, ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ஸ்ட்ரோம், சீமன்ஸ், இப்போ நிறைய இருக்குது. நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த HVAC சிஸ்டத்தை பார்த்துட்ருக்காங்க. அதே நீங்கள் BMSன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த BMS வந்து பார்த்தீங்கன்னா ஹனிவெல், ஓகே. இவங்க HVAC சிஸ்டம்ஸோட இன்டெகிரிட்டி சிஸ்டம்ஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ இந்த டிசைனாக ஆப்ரேஷன்ஸ் பாருங்கள். ஓகே, கம்பெனி வைடாக பார்க்கும்போது இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்ப நிறைய. பட் டிசைன் கம்பெனிஸ் டிசைனில் போய் தான் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மினிமலாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒருத்தங்க யாராவது ஒரு கம்பெனி வைக்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ஸ் டிசைனிங் கம்பெனி வைக்கிறாங்கன்னா ஒரே ஒரு HVAC நம்பிக்கிட்டு மட்டும் வந்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து HVAC ப்ராஜெக்ட்ஸ் வந்து கண்டினியூஸாக எல்லாமே இருக்குமானா இருக்காது. ஸோ அவங்க என்ன நம்பியிருப்பாங்கன்னா HVAC ஒரு ஃபீல்டு, ஒரு செக்டார். அதே மாதிரி ப்ரோஇ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ரோஇ ஒரு செக்டார், கேட்டியா ஒரு செக்டார், PDMS பைப்பிங் ஒரு செக்டார். ஓகே, அது மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட்ஸை வந்து சேர்த்து தான் செய்வாங்க. இந்த ப்ராஜெக்ட் இல்லைனா இந்த ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க, இந்த ப்ராஜெக்ட் இல்லைனா அந்த ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மாற்றி தான் பண்ணுவாங்க. ஸோ HVACக்கு டிசைனுக்கு ஒரே கம்பெனி இருக்கா, ஒரே ஃபீல்டாக இருக்கான்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. டிசைன் சைடில் போகிறது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. பட் ஆப்ரேஷன் சைடுன்னு வரும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தேர் ஆர் லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. பட் நீங்கள் HVACயில் தான் போகணும், HVACயில் நான் இது பண்ணணும் அப்படின்னா ஜெனரிக்கான இண்டஸ்ட்ரீஸில் HVAC கான்செப்ட்ஸ் ரொம்ப கம்மி. ஜெனரிக்கான ஒரு இண்டஸ்ட்ரீஸ், டயர், ஒரு வேறு ஏதாவது மிஷினரி இண்டஸ்ட்ரீஸ், வேறு ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு HVACயோட ஸ்கோப் வந்து ரொம்ப கம்மி. யூட்டிலிட்டின்னு சொல்லுவாங்க, யூட்டிலிட்டி மட்டும்தான் இருக்கும் அதிகமாக. பட் நீங்கள் ஒரு ஃபார்மாக்கோ ஃபுட்டுக்கோ மட்டும் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஆல்வேஸ் வந்து HVAC இஸ் த மெயின் கான்செப்ட். ஓகே, ஸோ நீங்கள் சூஸ் பண்ணும்போது கூட HVACயில் போகணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ட்ரை டு கெட் ஜாப்ஸ் ஆன் ஃபார்மா, ஃபுட், மால்ஸ் அண்ட் பில்டிங். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் பாருங்கள், உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இது உள்ளே போனீங்கன்னா கூட ஒரு ஆப்ரேஷனலாக இருக்கும். ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் லெவலில் இருக்கும். ஏன்னா டெக்னீஷியன் லெவலில் தான் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க அப்ராட் கண்ட்ரீஸில். டெக்னீஷியன் லெவலில் முடிஞ்சுதா, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் சூப்பர்வைசர், அதுக்கப்புறம் இன்ஜினியர். ஓகே, இப்படி தான் போயிட்டுருக்கோம். டைரெக்டாக போகணுன்னு இன்ஜினியராக போகணும் அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா கான்செப்ட்லாம் தெரியணும், சிஸ்டம்ஸை பற்றி தெரியணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து சூஸ் பண்ணுங்கள், பெட்டராக யோசிச்சுக்கோங்க. டிசைனாக ஆப்ரேஷனாக ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. டிசைன் அப்படின்னா டிசைன் கம்பெனிஸ் என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். பட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆப்ரேஷன்ஸ்னு போகிறீங்களா, ஆப்ரேஷன்ஸில் வைட் ரேஞ்ச். நான் சொன்ன மாதிரி ஃபார்மாஸில் நிறைய இருக்கும், ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்லாம் நிறைய இருக்கும், மால்ஸ், ஓகே, இந்த மாதிரி ஷாப்பிங் மால்ஸ்லாம் நிறைய இருக்கும், பில்டிங்ஸ், ஹைரைஸ் பில்டிங்ஸ்னு சொல்லுவாங்க. பெரிய பெல்டிங்லாம் மால் கிடையாது, பெரிய பில்டிங் இருக்கும். அதில் ஒரு HVAC சிஸ்டம்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த சிஸ்டம்ஸுக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு தனி டீம் இருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி ஐடி செக்டர்ஸ், மால்ஸ்னால் நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, பில்டிங்ஸ்னால் ஐடி செக்டர்ஸ் அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துலலாம் உங்களுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். இட்ஸ் எ வேஸ்ட். நான் இப்போ பார்த்ததில்ல, இது மாதிரி HVACனா இவ்வளோ தான் நினச்சேன். பட் இப்போ நான் ஒரு ஃபார்மா கம்பெனிக்கு போனப்போ தான் தெரியுது, ஓகே HVACனா ஓகே, நான் வந்து 10% கூட வந்து அதில் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் நிறைய இருக்குது. HVACயில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மாவில் இந்த வேலிடேஷன்ற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு இதுவே ஒரு சாப்டர் மாதிரி. ஓகே, அதை பற்றி நான் வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ ட்ரை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணிங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் நான் சொல்லிட்டேன், நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க இதில். சரிங்களா? அந்த கான்செப்ட்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்னோடய வீடியோஸில் வந்து நிறைய கான்செப்ட்ஸ் வந்து ஃபார்மா ரிலேட்டடாக கூட இருக்குது, HVAC ரிலேட்டட் நிறைய இருக்குது. ஸோ எந்த வந்து யூஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என்னோடய கான்செப்ட்ஸ் வந்து இந்த ஃபார்மாக்கு இன்டர்வியூ போகிறீங்களோ, ஃபுட் இன்டர்வியூ போனாலும் ஓரளவுக்காவது யூஸ் ஆகும். கொஞ்சம் பாருங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, ஐ திங்க் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.